என் கடந்த காலங்கள் பற்றி. எதற்கெல்லாமோ கவிதை எழுதுகிற என்னால் என் கடந்த காலங்கள் பற்றி எழுதிட முடிவதில்லை. எழுதிட எத்தனிக்கையில் நெஞ்சம் கனக்கிறது, விழி வழியே கண்ணீர் கசிகிறது. இருந்தும் எழுதித்தான் ஆக வேண்டுமென்று மனதை திடப்படுத்துகிறேன். என் கடந்த காலங்களில் என் கண்ணீரை யாரின் கரங்களும் தடுத்து நிறுத்தியதில்லை. என் கனவுகளை வெறும் நினைவுகளாய் தவிர வேறு ஏதுமாய் சேமித்ததில்லை. என் கவலைகளை காகிதம் நிரப்புவதற்கு தவிர யாருக்கும் வெளிச்சொன்னதில்லை. நான் கிடைக்கப்பெறாத பாசத்திற்காய் பலமுறை ஏங்கியிருக்கிறேன். பேச தெரிந்தும் பலமுறை மௌனமாயிருந்திருக்கிறேன். வெளியில் புன்னகைப்பதாய் நடித்து எப்போதும் மனதிற்குள் அழுது கொண்டிருந்திருக்கிறேன். எனக்கு ஏமாற்றங்களை எளிதில் எதிர்கொள்வது அசாத்தியமானதாயிருந்திருக்கிறது. யாரோ என்னை தகுதி வரிசையில் இறுதியாய் தரவரிசைப்படுத்தியிருந்தார்கள். பல முறை குற்றுயிராய் துடிதுடித்திருக்கிறேன். என் கண்முன்னே பலரின் நேசக் கதவுகள் அறைந்து சாத்தப்பட்டிருக்கிறது. என் புன்னகைகள் தொலைக்கப்பட்டவை. என் கோபங்கள் விரக்தியில் உருவாக்கப்பட்டவை. என் கண்ணீர் கதறியள தோன்றுகிற வேளைகளில் கட்டுப்படுத்தப்பட்டவை. என் நேசங்கள் நசுக்கப்பட்டவை. என் கனவுகள் காலாவதியானவை. என் பிரியங்கள் தேவைகளுக்காய் சிலரால் பயன்படுத்தப்பட்டவை. என் விருப்பங்கள் வெளிச்செல்லப்படாதவை. என் நியாயங்கள் மௌனிக்கப்பட்டவை. ஆம், என் கடந்த காலம் இருண்மையின் ஆவியால் சூழப்பட்டிருந்தது. ஆனால் என் நிகழ்காலம் பிரியங்களால் சூழப்பட்டிருக்கிறது. எப்போதும் எனக்கான நேசம் என் கரம் பற்றி இருக்கிறது. எப்போதும் அது என்னை இறுக அணைத்துக் கொண்டிருக்கிறது. தன் நேசத்தின் கரத்தால் என் கண்ணீரை தடுக்கிறது. எப்போதும் கூடவே வருகிறது. ஆ, இந்த நேசம் என் கடந்த காலத்தை காணலாகி இருக்கிறது. வரிகள் பிரகாஷ்ராஜ்.